அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் பெய்து வரும் புயல் மழை அந்த மாகாணத்தையே புரட்டி போட்டுள்ளது. அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் வரலாறு காணாத பனிப்பொழிவின் தாக்கம் முடிவதற்குள் புயல் மழையும் கடும் சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக பல மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. கட்டிடங்களுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. தொடரும் மழை அதீத ஈரப்பதத்தில் ஆங்காங்கே நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. புயல் மழை காரணமாக கலிபோர்னியா மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் மின்சார சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. 2,20,000 வீடுகள் மற்றும் அலுவலகங்களுக்கு மின் சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை புயல் முழுமையாக முடுக்கி போட்டுள்ளது. ஏற்கனவே 3 கோடிக்கும் அதிகமானோர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கனமழை முதல் மிக கனமழை வரை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் மக்கள் மேலும் கலக்கமடைந்துள்ளனர். நேயர்கள் அனைவருக்கும் எங்களோட ரொம்ப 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 நன்றி. எங்களோட நிகழ்ச்சிகளை நீங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ரசிக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க.